அடுத்தது 45ல பார்த்தீங்கன்னா, 4வருக்கும் உண்டான கடமைகளை பின்பற்றுவதால் பக்குவம் அடைய முடியும். விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்ட அந்த 4 வகையான ஆசிரமங்கள் நமக்கு என்ன கடமையோ அதை மட்டும் செஞ்சாவே நாம வந்து உயர்வடையலாம். 46ல சொல்றாரு, பகவான் சொல்றாரு, யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை நமது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவ நிலையை அடைய முடியும். அது நம்முடைய டியூட்டி முக்கியம். அப்படி 47 சொல்றேன். 48ல ஒவ்வொரு நெருப்பு வந்து புகையால் சூழப்பட்டிருப்பது போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. அவன் எந்த மனிதர்கள் அந்த 4 வகையான ஆசிரமத்துல எந்த ஆசிரமத்தில் இருக்காங்களோ அவங்களுடைய கடமையை நாம துறக்கவே கூடாது. அப்புறம் 3 மாற்றங்கள். தூய பக்தி தொண்டு, தன்னுணர்வு. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகைய பக்தியினால் அடையும் போது, அது முழுமையான அனன்ய பக்தி இருந்தா இறைவனின் திருநாட்டிற்கு செல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் 56, 57ஓட முடிச்சிட்டோம் பிரபுஜி. 58ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, தேங்க்யூ வெரி மச். நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ நம்ம 58லேருந்து இன்னைக்கு ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் வித் த ப்ரேயர்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी नामिनि. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणी. श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு பகவத்கீதையில 18வது அத்தியாயத்துல 58ஆம் ஸ்லோகத்துல இருந்து நம்ம பார்க்க போறோம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம 18வது அத்தியாயத்துல 1லேருந்து 18 வரைக்கும் என்ன பார்த்தோம்? கர்மயோகம் மற்றும் ஞான யோகத்தினுடைய பற்றி சுருக்கம் பார்த்தோம். அப்புறம் 19லேருந்து 40 வரைக்கும் முக்குணங்களை பற்றி பார்த்தோம். அப்புறம் 41லேருந்து 55 என்ன பார்த்தோம்னா, செயல்படுபவர்களிலே பக்குவமானவர் யார், அதை பத்தி எல்லாம் பார்த்தோம். இப்போ பிரபுஜி அழகா நம்ம என்ன பார்த்தோம், 36லேருந்து 57 வரைக்கும் என்னென்ன அப்படின்ட்டு சுருக்கமா எடுத்து சொன்னார். ஓகே, இப்போ நம்ம 58லேருந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? பிரபுஜி.
வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் வாசிக்கிட்டுங்களா பிரபுஜி? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மத் சித்த சர்வ துக்கானி மத் பிரசாதாத் திருஷ்யசி அதஷேத்வம் அகங்காரான் நஷ்ரோஷ்யசி வினஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் செல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் ரொம்ப கிளியரா சொல்றார். இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்லோகத்துல சொன்னார் இல்லையா, அது பகவானில் நாம் விளைத்தால் நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட்டு பகவானை சேவை செய்தால் அவர் காப்பாற்றுவார், பக்தர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. ஃபர்தரா என்ன சொல்றாருன்னா, இதுதான், நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வும் எல்லா தடங்களையும் கடந்து விடுவார். பக்தி உணர்வு, பகவானோட உணர்வில் எப்பவும் நாம் இருந்தோம் என்றால் பகவானுடைய கருணையின் மூலம் கட்டுண்ட வாழும் எல்லா தடங்களையும் கடந்து விட முடியும். அதுதான் இங்க பாத்தீங்கன்னா அந்த லெப்ட்ல இருக்க படம், நாரதர் யுதிஷ்டருக்கு உபதேசிக்கிறார். அதுதான் சொல்றாரு, பகவான் அங்க இருக்காரு இல்லையா, அந்த த்ரோன்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. நாரதர் யுதிஷ்டருக்கு எடுத்து உபதேசம் கொடுக்கிறார். அந்த உபதேசத்தில் என்ன சொல்றாருன்னா, அதேதான், தட் இஸ் அவனோட கடமையை செய்ய வேண்டும். இந்த போரில் கடமை செய்த நீ கடமையை தான் செய்தாய், நீ வேற உன்னுடைய இதற்காக சொந்த இச்சைக்காக எதுவும் செய்யவில்லை. பகவான் என்ன சொல்றாரோ அதுதான் எல்லாரும் நீங்க அந்த குருக்ஷேத்திர போர் அதனாலதான் நடந்தது அப்படின்னு எடுத்துரைக்கிறார். யுதிஷ்டருக்கு நாரதர் உபதேசம் கொடுக்கிறார். ஆனா ரைட்ல இருக்கிற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிசுபால வதன், கரெக்ட், ஹரி போல். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன், சிசுபாலன் அகங்காரத்தில் இருந்தால, நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். அதுதாங்க சிசுபாலனுடைய படம். பகவான் நமக்கு பக்தி உணர்வின்றி பகவானோட உணர்வின்றி இருந்தோம்னா, அகங்காரத்தை நான் தான் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு நினைவு இருந்தா கண்டிப்பாக அழிவு நிச்சயம் அப்படின்ட்டு இதுல தெரியுது. பகவான் கருணையின் மூலம் எல்லா தடங்களையும் ஒருவன் கடக்கலாம். பொய் அகங்காரத்துடன் செயல்பட்டால் அவன் கண்டிப்பாக அழிந்து விடுவான். நீங்க பாத்தீங்கன்னா பகவான் அவருடைய பக்தனுக்கு வேண்டி எது வேணா செய்வார். நமக்கு தெரியும், குருஷேத்திர போர்ல பகவான் ஆயுதம் ஏந்த மாட்டார் அப்படின்ட்டு ஒரு உறுதி எடுத்திருந்தார். ஆனால் இந்த படத்துல என்ன, யாருக்குன்னு சொல்ல முடியும்? இந்த படத்துல என்ன பாக்குறீங்க? இந்த படத்துல பீஷ்மர் கிட்ட சண்டை போட போறாருங்க பிரபு. பகவான் கிருஷ்ணர் சக்கரத்தை எடுத்துட்டு போறாரு. பீஷ்மர் கிட்ட சண்டை போட போறாரு. ஆமா. சோ பகவான் என்ன வாக்கு கொடுத்திருந்தார் இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி? நான் ஆயுதம் எழுந்த மாட்டேன், போர் புரிய மாட்டேன் அப்படின்னு. ஆனால் பீஷ்மருக்கு இந்த மாதிரி இச்சை இருந்தது, பகவான் ஆயுதம் எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு. சோ அவர் சொந்த நிலையை கூட அவர் பக்தனுக்கு வேண்டி எதுவும் செய்வார் அப்படின்ட்டு. ஸோ இந்த காட்சி பீஷ்மருக்கு காமிச்சார். அவர் சொந்த ஆயுதம் எடுத்து அவரை அட்டாக் பண்ற மாதிரி. இங்க அர்ஜுன் அதை தடுக்கிறார் இல்லையா இங்க. ஸோ அந்த இது, இந்த நிகழ்வு ஹரே கிருஷ்ணா பிரபு எதுக்காக அதை ஆயத்தை இருக்கிறார்? ஏன்னா பீஷ்மர் சொன்னார், நான் பகவான் கிட்ட உங்களை ஒரு முறையாச்சும் ஆயுதம் எடுக்க நான் வைப்பேன் அப்படின்னு சொன்னார் பீஷ்மர். ஸோ பீஷ்மர் ஒரு தூய பக்தன். ஸோ பீஷ்மருடைய அந்த நிலைக்கு வேண்டி பகவான் இந்த ஆயுதத்தை எடுத்தார். ஸோ அதனாலதான் சொல்றாங்க, பகவான் அவருடைய சொந்த வாக்குகள், சொந்த இதை பத்தி அவர் பார்க்கறது இல்லை. பக்தனுக்கு பக்தன் எதை விரும்பினாலும் அதை செய்வார் அப்படின்னு அதை காமிக்கிறதுக்கு தான் இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஸோ ஒரு பகவான் ஆயுதம் எடுத்து வராரு, அர்ஜுனன் தடுக்கிறார். ஸோ இதுதான் இந்த சீன் நடக்குது. ஸோ பீஷ்மருக்கு பகவான் ஆயுதம் எடுத்து பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது, அதை நிறைவேற்றுகின்றார். அதனால பகவான் கருணையின் மூலம் எல்லா தடங்களையும் ஒருவன் கடக்கலாம். பொய் அங்காரத்து சேவை அழிந்து விடுவான். அதே மாதிரி ஆனால் பகவான் மேல் நம் முழு சமர்ப்பணம் இருந்தால் பகவான் நமக்கு வேண்டியதெல்லாம் அவர் நமக்கு செய்வார் அப்படின்ட்டு இதன் மூலம் நமக்கு தெரிகிறது.
ஸோ பகவத்கீதை அறிந்து கொண்ட பிறகும் அறிவுரைகளை புறக்கணித்தால் எப்படின்னா இப்படி அதை விடுறாங்க இல்லையா, யார் கீழே விழுந்து அவங்களுக்கு முடிவு என்னன்னு நமக்கு தெரியும். நாம் இந்த பௌதிக உலகின் பிரம்மையில் தொலைந்து போய் விடுவோம். பௌதிக உலகில் தொலைந்து போனால் என்ன, நமக்கு விடிவு இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ முழுமுதற் கடவுள் நாணயை தயக்கமின்றி நிறைவேற்றுங்கள். அது ஒருவரை எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பாக வைக்கும். ஸோ பகவானில் நாம் சரணடைந்து அவருடைய பகவான் என்ன ஆணை நாம் கிட்டிருக்காரோ அதை நாம் கண்டிப்பாக தயக்கமின்றி நிறைவேற்ற வேண்டும் என்பது நமக்கு கருத்து. ஹரே கிருஷ்ணா. 59. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யத்தஹங்காரம் ஆஸ்ரித்ய நயோத்ஸ்ய இதி மன்யசே மித்யைஷ வ்யசாயஸ்தே பிரகிருதிஸ்த்வாம் நியோக்ஷ்யதி. நீ எனது வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும், இல்லையேல் தவறாக வழிநடத்தப்படுவாய். உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பகவான் திருப்பி என்ன வலியுறுத்துறார், அதுதான் உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே. நம்ம பார்த்தோம் இல்லையா, வர்ணாசிரமத்தின் பிரகாரம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் விதிக்கப்பட்டுள்ள கடமையை நாம் செய்ய வேண்டும். நம்மளது அந்த கடமை நம்ம இயற்கையின்படி என்ன, அவரு சத்திரியன். ஸோ அந்த சத்திரியனுடைய இயற்கை என்ன, போரிட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், நாட்டை காப்பாற்ற வேண்டும். அதுதான் ஒரு சத்திரியனின் நியதி, இயற்கை நீதி, அவருடைய தர்மம். அதுதான் அவனுடைய சனாத்தன தர்மம் இல்லையா. எப்படி நெருப்புக்கு சூடு தர வேண்டும் எப்படின்னு அதோடைய தர்மமோ, அதே மாதிரி சத்திரியனுக்கு போரிடணும் அப்படின்ட்டு அது அவனுடைய தர்மம். அதனாலதான் யாருடைய வழிகாட்டல் இது, பகவானுடைய வழிகாட்டல். அதனாலதான் இங்க சொல்றார், நீ எனது வழிகாட்டலின்படி போரிட வேண்டும், இல்லையே தவறாக வழிநடத்தப்படுவாய். ஸோ பகவானின் ஆணைகளை நாம் கீழ்ப்படவில்லை என்றால் தவறான பாதையில் சென்று விடுவோம் அப்படின்ட்டு நமது தெரிகிறது. ஸோ பதம் 60 வாசிக்க பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி நான் வாசிக்கிறேன் பிரபுஜி. நான் வாசிக்கட்டா வாசிங்க மாதாஜி. பிரபுஜி? வாசிங்க மாதாஜி. स्वभावजेन कौन्तेय निबद्धस्वेन कर्मणा कर्तुं नेच्छसि यन्मोहात् करिष्यस्य वशोभिदत्. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படியே செயல்படுவாய். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற, மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். ஸோ எதனால அர்ஜுனுக்கு தயக்கம் வந்தது? மாயினால. என்னன்னா, மாயின் இந்த மயக்கத்தினால அவர் அவருடைய கடமையை செய்யறதுக்கு அவர் கொஞ்சம் தயங்குறார். அது எதனால? இந்த முக்குணங்களின் ஆதிக்கத்தினால். ஆனால் குந்தியின் மகனே, உன்னுடைய சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படியே செய்வாய். அவருக்கு தெரியும் அர்ஜுன் ஒரு பியோர் டிவோட்டி அப்படின்ட்டு. ஸோ அதனால அவருடைய உபதேசங்கள் அவர் புரிந்து கொண்டு கண்டிப்பாக பகவானுடைய வழிகாட்டலை அவர் பின்பற்றுவார் அப்படின்னு தெரிகிறது. இதுல நமக்கு இருக்கிற கருத்து என்னன்னா, ஒருவர் பகவானில் வைத்தால், பகவத் சிந்தனையில் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய சொந்த இந்த இது இருக்கு இல்லையா, சுபாவம் சொல்லுவோம் இல்லையா, என்ன சுபாவம், வர்ணாசிரம பிரகாரம் அவர் செய்ய வேண்டிய கடமை, அந்த கடமைகளை அவர் கண்டிப்பாக செய்வார். ஸோ அவருக்கு மயக்கத்தில் இருந்தால் கூட அந்த மயக்கம் தெளியும். எப்பொழுது தெரியும்? பகவானில் லயித்து பகவானை பக்தி தொண்டில் ஈடுபடும் போது அவருடைய மாயை, அந்த மயக்கம் நீங்கி அவர் செய்ய வேண்டிய கடமை தென்பட்டு அந்த கடமையை அவர்கள் செய்வார்கள் அப்படின்ட்டு பகவான் எடுத்து வைக்கிறார். அதுதான் இங்க சொல்றாங்க இல்லையா, எப்படி இருந்தாலும் ஒருவன் அவனுடைய இயற்கைப்படி செயல்பட வேண்டியவனே. கிருஷ்ணர் ஆணைப்படி ஒருவன் செயல்பட மறுத்தால் அவன் தனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு அதன்படி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ என்ன அவருடைய தேர்வு? கிருஷ்ணரை பின்பற்ற, முக்குணங்களை பின்பற்ற. ரெண்டு விதமா இருக்கு. முக்குணங்களை பின்பற்றினால் என்ன, நம்ம மாயையில் மூழ்குவோம். ஆனால் கிருஷ்ணரை பின்பற்றினால் நாம் நம்ம கடமையை செய்யறதுக்கு கிளாரிட்டி இருக்கும். கடமையை செய்வதன் மூலம் நாம் பகவானை சென்றடைய முடியும். முக்குணங்களை பின்பற்றினால் என்ன ஆகும்?
நம்ம வந்து இந்த பௌதிகத்தில் தான் மீண்டும் மீண்டும் நம்ம அந்த சுழற்சியில் விழுந்து விடுவோம் அப்படின்ட்டு நமக்கு தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. 18.61 யார் வாசிக்கிறீங்க? பாமினி மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது பாக்யலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. இப்ப பாமினி மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. ईश्वरः सर्वभूतानां हृदेश अर्जुनादिष्टि परमायन सर्वभूतानि यंत्राडानि மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்னது? அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே எதை வழி நடத்துகின்றார்? தட் இஸ் எல்லா உயிர்வாழிகளின் பயணத்தையும் வந்து அவருடைய இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். யாரு? பரமாத்மா. நம்ம ஜீவாத்மாக்கள், ஒவ்வொரு உடலில் இருக்கிற ஜீவாத்மாக்களுடன் கூட யார் இருக்கார்? பரமாத்மா விரும்பிட்டு இருக்கின்றார். ஸோ ஜீவாத்மா எதை விரும்புகிறாரோ அதை பரமாத்மா அதுக்கு அங்கீகரிக்க, அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்றாரு. அவர் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. கண்ட்ரோலரும் அவர் தான். அதே டைம்ல அதுக்கு எல்லா அவருடைய ஆக்ஷனுக்கு அப்போ இது கொடுக்கறதும் சாங்ஷன் கொடுக்கறதும் யாரு? பகவான் தான். அர்ஜுனா, ஜடசக்தியால் செயல்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே நடத்து பரமாத்மா. அதுதான் நம்ம இது முன்னாடி ஒரு வாட்டி பார்த்துருக்கோம் இந்த பிக்சர் இல்லையா? 2 பேர்ட்ஸ் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிறது ரொம்ப பிஸியா வந்து அந்த பழங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பேர்டு பார்த்தீங்கன்னா இதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த பழங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கிற இந்த பட்சி என்ன ஆகுது? அது வந்து இந்த சுகத்தை அனுபவிக்க பார்க்கறது இல்லையா? அதை வந்து இந்த இன்னொரு பட்சி எதை பார்த்துருக்கு, எப்போதான் என்ன பார்க்க போகுது, எப்போதான் வந்து இது மற்றும் வந்து அந்த செய்கை மட்டும்தான் வந்து பல்நோக்கு செயல்களில் ஈடுபடுவது மட்டும்தான் காரியம் அப்படின்னு நினைக்காமல் என்ன எப்போ பார்க்க போகுது அப்படின்ட்டு இந்த பட்சி பார்க்கறது, வெயிட் பண்ணி பார்க்கறது. ஸோ இந்த நம்ம வந்து இந்த கீழே இருக்கிற பட்சி மாதிரி நம்ம வந்து இந்த பழங்களை தட் இஸ் இந்த சுகங்களை நம்ம அனுபவிக்க பார்த்தோம் என்றால் நம்ம வந்து உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் பரமாத்மா வந்து மனதில் இருக்கிற பரமாத்மா இயங்குகின்றது. ஓகே, எப்போதான் வந்து நம்மளை பார்க்க போகிறார், எப்பொழுதுதான் உணரப்போகிறார் அப்படின்ட்டு அவர் அந்த பரமாத்மா வந்து ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கிறார். படிச்சிருக்கோம் பகவத்கீதையில என்ன கடைசி எப்படி வந்து ஒரு தந்தையானவன் தன் மகன் எப்பொழுது தன்னுடன் வரப்போகிறான், மகன் எப்படி வந்து நேர்வழியில் இருக்க போகிறான், அந்த ஆதங்கம் வந்து இருக்கிற ஒரு தந்தையை போல பகவான் வந்து அவனோட பக்தர்கள். ஏன்னா நம்ம எல்லாம் பகவானுடைய பின்ன பகுதிகள் தான் இல்லையா? ஸோ நமக்கு அது பகவானை நம்ம என்ன பார்த்துருக்கோம்? சீட் கிவிங் ஃபாதர் இல்லையா? ஸோ மகன் என்ற நிலைமை, தட் இஸ் குழந்தைகள் என்ற இதில் அவர் தவறு செய்தாலும் பகவான் வந்து அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கறதுக்கு அந்த இதயம் பகவானுக்கு உண்டு. ஆனால் அந்த குழந்தையை அவரை பார்க்கணும் இல்லையா? அதை எப்படி பார்க்க முடியும்? அந்த ஜீவாத்மாக்கள் புலனின்பத்திலிருந்து விடுபட்டால், மாயையிலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் பகவத் சிந்தை வரும். அதனால்தான் பக்தி தொண்டு ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். ஸோ பக்தி தொண்டு பொழுது முதலில் நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பகவானை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும், ஆனால் போக போக நம்ம வந்து இந்த சாதனைகள், சாண்டிங், இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் இருந்து, சாது சங்கத்தில் இருந்து குருக்கள் சொல்றதெல்லாம் கேட்டு நம்ம நடந்தோம் என்றால் நம்ம வந்து இறுதியாக பகவானை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு ரொம்ப கிளியரா இதை இந்த கருத்து தெரிவிக்கிறாங்க. பகவான் ஒவ்வொருடைய எதிர்த்திலும் ஏற்றுள்ளார். அவர் நம்மை நமது கடந்த கால செயல்களுக்கு ஏற்ப வழிநடத்துகின்றார். உடல் பௌதிக சக்தியால் அளிக்கப்பட்ட ஒரு இயந்திரம் என்று வர்ணிக்கப்பட்டிருந்தது. இயந்திரம் என்ற வார்த்தை கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட். என்னன்னா, இந்த உடல் நமக்கு எப்படி, அதுதான் இயந்திரம். நம் செயல்களை செய்யறதுக்கு இல்லை இயந்திரம். அது எப்படி நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது? நாம் பூர்வ ஜென்ம கர்மத்தினால், அந்த கர்ம பலத்தினாலும் நம்முடைய இச்சையினாலும் தான் நமக்கு அந்த உடல் கிடைத்திருக்கிறது. ஒருவன் தனது முந்தைய ஆசைகளுக்கு ஏற்றாற் போல செயல்பட ஜட இயற்கை அவனுக்கு உடலை தந்துள்ளது அப்படின்னு பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பாகியலட்சுமி மாதாஜி வாசிங்க.
हरे कृष्ण मत प्रभु जी, हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா प्रभु जी। ஹரே கிருஷ்ணா त्वमेव शरणं गच्छ सर्वभावेन भारत, तत्प्रसादात् तत्प्रसादात् परां गति शान्ति तत्प्रसाद परां शान्तिं स्थानं प्राप्स्यसि शाश्वतं। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா பரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாங்க. ஸோ பகவானுடைய டைரக்ஷன் அதுதான். யாரோட பகவானிடம் முழுமையாக சரணடைவாங்க. அப்பொழுது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவார். ஸோ நம்ம பகவானில் சரணடைந்தால் என்ன வரும்? அவருடைய கருணையால் பகவானுடைய கருணையால் நமக்கு தெய்வீக அமைதி, அப்புறம் உன்னதமான நித்திய இடத்தையும் அடைவார். நித்திய இடம் என்பது கோலோகத்தில் பகவானோட சாமீபியத்தில் நாம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அதுதான் நம்மளுடைய உண்மையான இடம் இல்லையா? நம்ம இப்போ இருக்கிறது டெம்பரரி பிளேஸ், டெம்பரரி ஷெல்டர். நமக்கு இப்போ இந்த பௌதிக உலகமானது நம்மளுடைய நிலை, உண்மையான நிலை இங்கே இல்லை. நம்ம உண்மையான நிலை பகவானுடைய நித்திய சேவகனாக அவருக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய செயல்களை செய்யும்போது நமக்கு ஆனந்தம் அடையும். அதற்கு உதாரணம் என்ன? பிரஜையில் இருக்கிற இல்லை கோபிகள், கோபர் அங்கே இருக்கிறவங்க, அதே மாதிரி யசோதாமா, அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பகவானுடைய சாநித்தியத்தில் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பிரஜையில் இருந்தவங்க எல்லாம் இல்லை, அவங்க மனசுல கிருஷ்ணரை தவிர எதுவுமே இல்லை. அதே தான் நம்ம கோலோகத்தில் நம்ம செல்லும் பொழுது நமக்கு அதே நிலை தான். பகவானுக்கு நாம் சேவை செய்யும் போது நம்ம உன்னத ஆனந்தத்தில் நம்பிட்டு இருப்போம். அது நமக்கு எப்படி அந்த நிலையை அடைய முடியும்? பகவானுடைய கருணையால், பகவான் கருணையாலும் குருக்கள் வழிகாட்டியாலும் அதே வழிகாட்டலினாலும் அதே மாதிரி நம்மளுடைய சாது சங்கத்தினாலும் நம்ம மனது தூய்மை அடைந்து அங்கே செல்லலாம். இங்கே ரைட்ல பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் சொல்ல முடியுமா அது என்ன படம்ட்டு? இந்த டெய்டி யாரு? பூரி ஜெகநாதர் ஜெகநாத் சாமி. பூரி ஜெகநாதன். அந்த ராஜா மன்னர் அவர் தங்க போற வழியில துடப்பத்தால பெருக்கிறதா ஒரு அந்த மன்னர், அவர் பேர் என்ன? பிரதாபருத்ரர். அவர் பெரிய மன்னரா இருந்தார் கூட அவரே சுத்தம் செய்தார் இல்லையா அந்த டெம்பிள. அதுதான் ஸோ பணிவாக முழுமையாக பகவானில் லயித்து அவர் சரணடைகிறார். அவர் ஒரு உன்னதமான ஒரு பெரிய மகாராஜா இருந்தால் கூட அவர் பகவானில் சரணடைந்து பகவானுக்கு தொண்டு செய்கிறார். கூட்டு பெருக்கு இந்த இதெல்லாம் சுத்தம் செய்யறது பார்த்தீங்கன்னா ஒரு ஈனமான வேலை அப்படின்னு நினைத்து கொள்வோம். ஆனால் அதுவும் ஒரு உன்னத சேவை. அவர் இந்த டெம்பிளை அவரே கூட்டி அந்த சுத்தம் பண்ணார். இப்போவும் அந்த பழக்கம் உண்டு. இப்போ இருக்கிற அந்த ராஜவம்சத்தில் இருக்கிறவங்க இப்போவும் அந்த பூரி அந்த இதுக்கு முன்னாடி அவங்க அந்த செயல் செய்வார்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அளவில் பணிவு இருக்கணும் நமக்கு. அந்த பணிவு எப்போ வரும்? நமக்கு பகவானில் கம்ப்ளீட்டாக நம்ம லயித்து இருக்கும்போது, பகவானில் அர்ப்பணிக்கும் பொழுது நமக்கு அந்த பணிவு வரும். அதனால தான் இன்னைக்கு ஆரம்பிச்சோம் சேட்டோ தர்ப்பண மார்ச்சனம் இல்லையா? மனதில் இருக்கிற அழுக்கு, சேட்டோ தர்ப்பண மார்ச்சனம்னா மனதில் இருக்கிற அழுக்கு நீங்கணும். பல கோடி ஜென்மங்கள் எடுத்த பிறகு அதனால் நமக்கு தேங்கி இருக்கிற அழுக்கு இருக்கிற இதயத்தில் அழுக்கினை நம்ம சாண்டிங் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அழுக்கினை களைய வேண்டும் அப்படின்னு தான் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு நமக்கு எடுத்துரைத்துள்ளார். ஸோ அவரை முழுமையாக சரணடைவாயாக. அப்போனா நமக்கு என்ன கிடைக்கும்? தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடம். அது பகவானுக்கு அருகில் நமக்கு கோலோக பிருந்தாவனத்தில் நமக்கு அது கிடைக்கும். ஸோ ஜட வாழும் எல்லா துன்பங்களுக்கு விடுபடவும் உன்னத இடத்தை அடைவும் உங்கள் இதயத்தில் வீட்டிற்கும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளன் சரணடையுங்கள். ஸோ பரமாத்மாவை என்ன சொல்லுதோ அதுபடி வழி நடத்தணும் நமக்கு. ஓகே, 63 வாசிங்க. இந்துமதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. இந்துமதி மாதாஜி. கவிதா மாதாஜி. கவிதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। विदिते ज्ञानम् अज्ञातं गुह्यात् गुह्यतरं मया विमृश्यैः तत् அசேஷேன எதிர்ஷதி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஸ்லோகம் அது. என்ன சொல்றாரு பகவான்? அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்த எல்லாம் என்ன அவர் சொல்றாரு? மிகவும் ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமானது ஞானம். இந்த ஞானம் எல்லாருக்கும் போய் சேராது, அவர் பக்தர்களுக்கு தான் போய் சேரும். ஸோ அவர் சொன்னது யாருக்கு புரியும்? இந்த ரகசியமானது யாருக்கு புரியுதுன்னா, அந்த ரகசியமானதை விட ரகசியம் இல்லையா, அந்த ரொம்ப என்ன சொல்றோம் நம்ம, மோஸ்ட் இல்லை, எல்லா சூப்பர்லேட்டிவ்ஸும் யூஸ் பண்ணியிருக்காரு. மிகவும் ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியம். அது பக்தர்களுக்கு தான் புரியும், பக்தர்களுக்கு அது போய் சேர வேண்டும். அது ஸோ மற்றவர்களுக்கு ஆனது இல்லை. இப்போ பகவத்கீதை யாருக்கு? பக்தர்களுக்கு. அவர்களுக்கு தான் இந்த ரகசியத்தை பகவான் எடுத்து வைக்கிறார். இப்போ எப்படி நம்ம நம்ம மனசுல ஒரு சீக்ரெட் இருக்கு, இல்லை நம்ம மனசுல ஒரு ரொம்ப பெரிய ரகசியம் இருக்கு, யார்கிட்ட நம்ம சொல்லுவோம்? நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் சொல்லுவோம் இல்லையா? அதுலேயும் ரொம்ப ரகசியமானதில் ரகசியம் யார்கிட்ட சொல்லுவோம்? ரொம்ப பிரியமானவர்களும் நம்ம ரொம்ப நம்பிக்கை இருக்கிறவர்களும் அவர்கிட்ட தான் நம்ம எடுத்து வைப்போம் இல்லையா? அதுதான் பகவானுக்கு அர்ஜுனனுக்கு எடுத்து வைக்கின்றார். அதுதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை நீ முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ விரும்புவதை செய். பகவான் யாரையும் கப்பல் படுத்தலாம். இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி யாரும் மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா, மற்ற மதங்கள் எல்லாம் நீ இதை கண்டிப்பாக செய்ய வேணும், அது பண்ணு இது பண்ணுண்டு. பகவான் என்ன சொல்ற பகவத்கீதை? நான் சொன்னதை சொல்லிட்டேன்ப்பா, ரகசியத்திலும் ரகசியம் இது. அதாவது நீ புரிந்து கொண்டு நீ என்ன விருப்பமோ அதை செய். பகவான் நம்ம மனதில் இந்த ஜீவாத்மாக்கு இருக்கின்ற அந்த லிமிட்டட் ஃப்ரீடத்தை யூஸ் பண்ண சொல்லிடுறாரு. நீ என்ன விரும்புறியோ அதை நீ செஞ்சுக்கோ அப்படின்னு ஆத்மாட்ட சொல்ற, ஜீவாத்மாட்ட சொல்ற, அர்ஜுனகிட்ட சொல்றார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது அறிவுள்ளவர்கள் என்ன எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு அந்த ஞானம் உள்ளவர்கள் பகவான் சொல்றதை செய்வார்கள். ஞானமற்றவர்களோ பகவான் சொல்றதை பொருட்படுத்த மாட்டாங்க, புரியாது. அது ஒரு ரகசியம்னு புரியாது அவங்களுக்கு இல்லையா? கிருஷ்ணர் வாய்ப்பை தருகிறார் நமக்கு, முழுமையாக கவனமாக சிந்தித்து, ஆனால் நீ விரும்புவதை செய். நான் சொல்றது சொல்லிட்டேன்ப்பா, நீ விரும்புவதை செய். ஒரு ஞானம் இருக்கிறவன் அதை புரிஞ்சுட்டு அவன் அதை உபயோகப்படுத்துவான். ஞானம் இல்லாதவன் என்ன ஆகும்? அவ்வளோதான். சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனுக்கு கார் ஓட்ட தெரியும் வச்சுக்கோங்க, அவனுக்கு ஒரு நல்ல ரால்ஸ் ராய்ஸ், இந்த பெரிய நல்ல கார் கொடுத்தா அதை அப்ரிஷியேட் பண்ணி ஓட்டுவான். ஆனால் கார் ஓட்ட தெரியாதவங்ககிட்ட போய் கார் கொடுத்தா என்ன பண்ணுவான்? அவனுக்கு ஒரு யூஸும் கிடையாது. சொல்லுவாங்களே, குரங்கு கையில் கொடுத்தா பூ மாலை மாதிரி. ஸோ இந்த ஞானம் பக்தனுக்கு போய் அடையும் போது அவனுக்கு பகவானுடைய நிலையை புரிந்து கொண்டு, தன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு, தான் ஒரு ஜீவாத்மா, இந்த உடல் தன்னுடைய கர்மங்கள் பிரகாரமும் அதே மாதிரி தன்னுடைய பூர்வ இச்சை பிரகாரமும் கிடைத்த ஒரு கருவிதான் அப்படின்னு புரிந்து கொண்டு, முழுமுதற் கடவுளே எல்லா காரியத்துக்கும் காரணம் என்பதையும் புரிந்து கொண்டு, அவரே முழுமுதற் கடவுள்னு புரிந்து கொண்டு அவர்கள் பகவானை சரணடைந்து பகவான் ஆணையுற்ற வழி பிரகாரம் நடப்பார்கள். ஸோ அது இல்லாதவர்கள் இந்த பௌதிகத்தில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். ஸோ பார்த்தீங்கன்னா 2 வழி, திஸ் வே ஆர் தட் வே. ஜீவாத்மாவும் சின்னஞ்சிறு சுதந்திரத்தினால் கடவுள் தலையிடுவதில்லை. அதனால தான் பரமாத்மா எதுவும் தலையிடுறதில்லை, சொல்லிவிடுவார் எப்பா அப்படின்னு உணர்த்துவார். அப்புறம் எதை வேணா தேர்ந்தெடுத்துக்கோ, ஜீவாத்மாவுடைய லிமிட்டட் ஃப்ரீடத்தை யூஸ் பண்ண அனுமதிக்கிறார். சரியான முடிவு எடுப்பது நம் பொறுப்பு. 64 படிக்கணும். அது மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? நான் படிக்கவா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சர்வபூஷிதமம் பூயக சுணுமே பரமம் வசக இஷ்டோஹசி மே த்ரூடம் இது ததோ பஷ்யாமி தேஹிதம். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் என்னுடைய அறிவுரைகளில் மிகவும் உன்னதமான எல்லாவற்றும் மிக மிக ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இது உனது நன்மைக்காக என்பதால் என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாரு? எனக்கு நீ
ஏன் வந்து கிருஷ்ணருக்கு உரைக்கிறார் என்பது இதில் வெளிப்படுகிறது இந்த ஸ்லோகத்துல. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன், பகவானுடைய நண்பன் இல்லையா? நம்ம வந்து சாக்கியாரசத்துக்கு வந்து எடுத்துக்காட்டே அர்ஜுனன் தான் நம்ம எடுத்து சொல்றோம். நம்ம நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் என்னுடைய அறிவுரைகள் மிகவும் உன்னதமான, எல்லாவற்றையும் மிக மிக ரகசியமான ஞானத்தை எடுத்துரை நான் உனக்கு கூறுகின்றேன். பகவான் கிளியரா சொல்றார் இல்ல, எல்லாவற்றிலும் மிக மிக ரகசியமானது இந்த ஞானம், அதை நான் உனக்கு கூறுகின்றேன். நம்ம போன எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்ன மாதிரி நமக்கு ரொம்ப அரிதான காரியங்கள், நம்ம மனதுக்கு என்ன சொல்றோம், ரொம்ப ரகசியம் நினைக்கக்கூடிய காரியங்களே நமக்கு ரொம்ப பிரியமானவர்கள்ட்ட, ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை ஒரு ரிலேட்டிவ் யாரா இருக்கலாம், ஒரு நண்பன், அந்த நிலையில் இருக்கிறவர்களுக்கு தான் நம்ம ஷேர் பண்ணுவோம். ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறவங்கள்ட்ட தான் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ பகவான் வந்து அந்த நிலை, அர்ஜுன் அந்த நிலையில் இருக்கார். தட் இஸ் பகவானுக்கு ரொம்ப பிரியமான நண்பன் அவர். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியும் அர்ஜுன் வந்து ஒரு சிறந்த பக்தனும் கூட இல்லையா? இது ஒரு நன்மைக்காக என்பதால் என்னிடமிருந்து கேட்பாயாக என்ன சொல்றார் இல்லையா? ஸோ உன்னுடைய நன்மை, பகவான் ஆணையிட்டதை நாம் செய்தால் அது பக்தர்களுக்கு நன்மையை மட்டும்தான் அது நமக்கு அளிக்குமே தவிர எந்த விதத்திலும் அது தீங்காகாது அப்படின்னு பகவான் உணர்த்துகின்றார். கிருஷ்ணர் மிக மிக ரகசியமான ஞானத்தை வெளியிடுகிறார். என்னன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம், அடுத்த இதுல வரும். என்னது, எது மிக ரகசியமான அறிவு? ரகசியம், பிரம்மனை பற்றிய அறிவு மிக ரகசியம். நம்ம இது வந்து முன்னாடி இருக்கிற ஸ்லோகங்களில் பார்த்துருக்கோம் ஃபர்ஸ்ட் இல்லையா? ரகசியம் என்ன? பிரம்மனை பற்றிய அறிவு. அப்புறம் மிக ரகசியம் பரமாத்மாவை பற்றிய அறிவு. மிக மிக ரகசியம் பகவான சரணடைவது. இப்போ 3 நிலை பார்த்தோம் இல்லையா? ரகசியம் வந்து பிரம்மனை பற்றிய அறிவு, உடல் வேறு ஆத்மா வேறு, அந்த மாதிரி இல்லையா? பிரம்மனை பற்றிய அறிவு. மிக மிக ரகசியம் பரமாத்மாவை பற்றிய அறிவு. பரமாத்மா தான் சாங்ஷன், அது ஓவர்சியர் இல்லையா? அனுமந்தா உபதஷ்டா இல்லையா? அவர் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கு சாங்ஷனும் அளிக்கிறார். ஏன்னா பகவானுடைய சாங்ஷனும் எது நடக்காது. மிக ரகசியம். மிக மிக ரகசியம் என்ன? பகவானின் சரணடை. பகவான் சரணடைந்தால் அவன் வந்து அந்த சரணடைந்தவர்களை பகவான் வந்து காப்பாற்றுவார். சில தவறுகள் நடந்திருந்தால் கூட பகவான் அதை பொருட்படுத்தாமல் பாவங்களை மன்னித்து பகவான் அவர்களை அவருடைய திருநாட்டு பிரவேசிக்க அனுமதிப்பார் இல்லையா? பகவான் சென்றடையும் பொழுது என்ன நடக்கிறது? நிச்சயமான ஆனந்தம் அடைகிறது. யாரால் இந்த சாரத்தை புரிந்து கொள்ள முடியும்? யாரால? தட் இஸ் பக்தனால. பகவானுக்கு பிரியமான பக்தனால் மட்டுமே இந்த புரிந்து கொள்ள முடியும். பாக்கியர்களுக்கு இது கண்டிப்பாக புரியாது. ஏன்னு கேள்விதான் கேட்பாங்களே தவிர அந்த கேள்விக்கு பதில் கிடைச்சிட்டேன்னா அப்போது அவங்க ஒன்றும் போறதில்லை. பகவான் சொல்றது அப்படியே கேட்கும்போது அவர்கள் பகவானுக்கு பிரியமானவர்களுக்கு அவர் பகவான் சொல்றதெல்லாம் கண்டிப்பாக புரியும். அதான் இஷ்டோ அசி அப்படின்னு சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. 15 இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நிறைய இடத்துல நீங்க கோட் பண்ணுவீங்க. நீங்க உங்களோட ஜேர்னி, இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி நீங்க ப்ரோக்ரஸ் ஆக இந்த ஸ்லோகத்தை நீங்க பல முறை கேட்பீங்க. மேற்கோளாக எல்லாரும் பேசுவாங்க இந்த ஸ்லோகத்தை. ஓகே, யார் படிக்கிறீங்க? மது மாதாஜி இல்லையா? அவங்க படிக்கல பிரபுஜி. படிச்சாங்க நினைக்கிறேன். மது மாதாஜி படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க லோ வாய்ஸ் இல்லையா உங்களுக்கு? ஆமா, கேளுங்க படிக்கிறாங்களா இல்லாட்டி யாராச்சும்? மது மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? மது மாதாஜி படிமா. விஷ்ணுஸ்ரீ படிக்க போறியா? படி. சங்கரன் பிரபுஜி அடுத்தது படிங்க பிரபுஜி. சாரி பிரபுஜி. விஷ்ணுஸ்ரீ சீக்கிரம் படிமா. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. எப்போது என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிக்கிறாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ இது தேங்க்யூ. என்ன சொல்றேன், எப்பொழுதும் மன்மனோபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்பொழுதும் என்னை பற்றியே நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இம்பார்ட்டன்ட். எப்பொழுதும் பகவானை நினைக்க வேண்டும். ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து என் பக்தனாகிய நினைத்து சும்மா நினைத்தா மட்டும் போதும். ஏன்னா சிசுபாலனும் பகவானை நினைத்து கொண்டிருந்தார் தான் இல்லையா? ஆனா எப்படி நினைக்க வேண்டும்? ஒரு பக்தனுடைய நிலையில் எனது பக்தனாகி என்னை வழிபட்டு, பக்தர்கள் என்ன செய்யணும்? பகவானை வழிபடணும். வழிபடும் போது அவருடைய வணக்கங்களை பகவானுக்கு தெரிவிக்கிறார்கள். வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை இவ்வாறு நீ செய்தால் என்ன நடக்கும்? என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. இந்த மாதிரி செஞ்ச கண்டிப்பாக என்னை வந்தடைவாய். பகவானின் திருநாட்டுக்கு நமக்கு கண்டிப்பாக டிக்கெட் கிடைக்கும். கண்டிப்பா நாம பகவானின் திருநாட்டில் பகவானோடு இருக்கிறதுக்கு நமக்கு நிச்சயமாக வாய்ப்புண்டு. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் என்ன சத்தியம் சொல்றாரு? அந்த சீக்கிரட்டா அந்த சத்தியம் சொல்றாரு பகவானுக்கு. நீ என் பிரியமான நண்பன். இதனால் நண்பன் பகவானுக்கு அர்ஜுன் எல்லா பணிவிடையும் செய்வார் இல்லையா? பகவானே நினைத்து கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் தூய பக்தன் வேற இல்லையா? நண்பன் மட்டும் இல்ல, பக்தன் வேற. அந்த நிலையில் இருக்கும்போது நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த நிலை நம்ம பகவானை ரொம்ப தீவிரமாக பகவானை எப்பொழுதும் நினைத்து கொண்டு அவரை வழிபட்டு அவருடைய சிறந்த பக்தனாக நம்ம இருக்கும் பொழுது பகவான் என்ன சொல்றாரு? என்ன சத்தியத்தை சொல்றாரு? நீ என்னை வந்தடைவாய். பகவானை நாம் சென்றடைய முடியும். இந்த சத்தியத்தை நாம் உனக்கு அளிக்கிறேன். சத்தியம். ஸோ திஸ் இஸ் அ ப்ராமிஸ். அவருக்கு பகவான் சும்மா சொல்லல. இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ஐ ப்ராமிஸ் யூ அப்படின்னு சொல்றார் பகவான். என்ன ப்ராமிஸ் பண்றாரு? எப்பொழுதும் பகவானை நினைத்து கொண்டிருந்து அவருடைய தூய பக்தனாகி அப்பொழுது என்ன செய்வோம்? நம்ம அவரை வழிபட்டு நம்மளுடைய வணக்கங்களை பகவானுக்கு சமர்ப்பித்தோம் என்றால் நாம் பகவானை சென்றடைவதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க பகவானை சென்றடையக்கூடிய ஃபார்முலா இதுதான் இல்லையா? தூய பக்தனாக இருக்கும். அனன்ய பக்தி, அன்னபிலாஷித சூன்யம் இல்லையா? மனத்தில் வேறு ஒன்றும் இல்லாமல் பகவானே பூர்ணமாக நம்பி நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அவரை மையமாக வைத்து செய்து அவரில் சமர்ப்பித்து நம்ம செய்தோம் என்றால் பகவானை சென்றடைய முடியும். எப்பொழுதும் கிருஷ்ணரை நினைத்து கிருஷ்ணருடைய பக்தராகி கிருஷ்ணரை வழிபட்டு கிருஷ்ணருக்கு வணக்கங்களை சமர்ப்பிக்கும் போது இது செய்தால், தவறாமல் செய்தால் கிருஷ்ணரை கண்டிப்பாக சென்றடைய முடியும் அப்படின்னு பார்க்கலாம். 18.66 இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இன்னும் யார் வாசிக்கிறீங்க? மது மாதாஜி சங்கரன் பிரபுஜி படிங்க மாதாஜி, இல்ல படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலும் இருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றது? சர்வதர்மான் பிரத்யாய மாமேகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாமுஷுச்ச. அப்படின்னா என்ன? எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாங்க. வேற எதையும் நீ ஃபாலோ பண்ண வேணாம்ப்பா. எதையும் நீ ஃபாலோ பண்ண வேணாம். ஜஸ்ட் சரண்டர் அண்ட் டு மீ அப்படின்றார் பகவான். தர்மங்கள், ரிலீஜன் தான் தர்மம் சொல்றோம் இல்லையா? எல்லா ரிலீஜன்ஸ் தான் தர்மம் அப்படின்றோம். நம்ம எல்லா ரிலீஜியாசிட்டியும் விட்டுறணும், தேவையே இல்லை. இதுல நம்ம என்ன சொல்லலாம்? டெமிகாட் வர்ஷிப்பை நம்ம உட்படுத்தலாம்,
வேற ரிலீஜன், அது எந்த ரிலீஜனாக இருக்கலாம், அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லை. எல்லா தர்மங்களையும் துறந்து என்னில் மட்டுமே சரணடைய வேண்டும். கிருஷ்ணரில் மட்டுமே சரணடைய வேண்டும். அப்படி செய்வது என்ன நடக்கிறது? உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே அப்படின்றார். ஸோ கிருஷ்ணரை நாம் கிருஷ்ணரில் சரணடைந்தால் நம்முடைய எல்லா பாவ விளைவுகளும் நம்மை விட்டு அகலும். ஸோ மனதில் டவுட் வரலாம், சார் நான் எல்லா பாவம் சேர்ந்துட்டு கிருஷ்ணரில் நான் சரணடைந்தேன்னா எனக்கு பாவ விளைவுகள் வந்துருமா? அப்போ எனக்கு இந்த பாவம் அதுக்கு முன்னாடி செய்த இந்த பாவத்தின் பலன் வராதா அப்படின்னு கேள்வி வரலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கிருஷ்ணர் இப்படி சொல்றாரு, உன்னை எல்லா பாவ வேலைகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன் அப்படின்ட்டு. எப்படி? நீ என்னில் சரணடை அப்படின்றார். என்ன நினைக்கிறீங்க? ஆமாமா பிரபுஜி, அவர் எல்லா பாவங்களையும் விடுவித்து விடுவார். எப்படி முடியும்? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, பாவம் செஞ்சா கர்மபலன் அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு. கடைசியில பகவானுடைய நாமத்தை சொன்னா அவர் நம்ம எல்லாரோட எல்லாத்தையும் மன்னிச்சிருவார்ல பிரபுஜி. ஓகே, குட். வேற ஏதாச்சும் இது இருக்கா? மாதாஜி இந்த கருத்து சொன்னாங்க. வேற யாராச்சும் கருத்து இருக்கா? அவர் கிருஷ்ண உணர்வோடு நம்ம அவரையே நினைத்து பக்தி தொண்டு சேவடன் அவரையே நினைத்திருந்தா அவருடைய செயலே எல்லா செயலும் நீங்களே பார்த்துப்பீங்கன்னு அவருடைய இதெல்லாம் விட்டுட்டு நம்ம அவரை சரணடையணும். அவருடைய செயலிலேயே எல்லாமே நம்ம கிருஷ்ணார்ப்பணம்னு பண்ணும்போது நம்மளுக்கு எந்த கர்மாவும் சேராதுங்க பிரபு. கரெக்ட். அப்படி சொல்லும்போது கடவுள். ஆனா நமக்கு பல இதுக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய இது இருக்கு இல்லையா, நம்ம என்ன பல உடல்கள் எடுத்திருக்கோம். பாவங்கள் நம்மள இருந்தா அது எப்படி நீங்க நினைக்கிறீங்க? அதுதான் இப்ப சாண்டிங் மூலமா பக்தி மூலமா நம்ம பகவான் கம்ப்ளீட்டா சரணடைஞ்சிடல பிரபுஜி. கரெக்ட். ஸோ நம்ம பகவானில் சரணடைந்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கம்ப்ளீட்டா நீங்கிவிடும். எப்படின்னா நம்ம இது பார்த்துருக்கோம் இல்லையா, இது நம்ம ஈசோபநிஷத் படிக்கும்போது நீங்க இன்னொரு இதா படிப்பீங்க. அதுல சொல்லியிருக்கு, எப்படி பகவானே சொல்லியிருக்காங்க. எப்படின்னா நம்ம இந்த சூரியன் இருக்கு, சூரியன் ஒளி எல்லா இடத்துலையும் பரவுது இல்லையா, நல்ல மலர்கள்கிட்டையும் பரவுது, அதே மாதிரி ரொம்ப அசிங்கமான இடத்துலும் கூட இருக்கு. இந்த சூரிய ஒளி படும்போது என்ன ஆகுதுன்னா அந்த அசிங்கமானது எல்லாம் ட்ரை ஆகி எல்லாமே அந்த இடத்துல இந்த இதெல்லாம் துர்நாற்றத்திலிருந்து எல்லாம் போய்விடுது இல்லையா சூரிய ஒளி படும்போது. அந்த சூரிய ஒளி படும்போது அதுதான் இட்ஸ் ஆன்டிசெப்டிக். அதே மாதிரி இட் இஸ் இது வேற கிளென்சிங் வேற இல்லையா. அது சுத்தம் அப்பாவிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தப்படுத்துகிறது. அதை ஆன்டிசெப்டிக் மாதிரி அதை எல்லாத்தையும் நீக்கி விடுகிறது. அதே மாதிரி பகவானுடைய சந்நிதி எப்படின்னா, பகவான் நம்ம மேல அவருடைய அருள் நமக்கு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் பனி போல அகன்று விடும். சூரியன் எப்படி ஒரு பனி பொழிகிறது, சூரியன் அதெல்லாம் போயிடுது, நீங்குகிறது. அந்த மாதிரி அதுதான் பகவானுடைய அருள், பகவானுடைய பொட்டன்சி. அது பகவானால் மட்டும்தான் அது செய்ய முடியும் இல்லையா. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இனிஷியேஷன் டைம்ல நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய அந்த குருவானவர் நம்ம அந்த டைம்ல நம்ம இதுவரைக்கும் செய்த பாவத்தை எல்லாம் நீக்குகின்ற அவர் இது சொல்றாரு, அவர் எடுத்துக்கிறார் இல்லையா அந்த இனிஷியேஷன் டைம்ல. ஸோ நம்ம பாவங்கள் எல்லாம் அது செகண்ட் ட்வைஸ் பார்ன் சொல்ற திவிஜ இல்லையா. அப்படின்னா அந்த நிலையில என்ன ஆகுதுன்னா, நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் நீக்கி நம்மளை ஒரு புதிய உணர்வோடு புதிய லைஃப் நமக்கு கொடுக்குறாங்க. நாம புது பேரு எல்லாம் நம்ம புதிய பிறவை எடுக்கிறோம் நம்ம. அதே மாதிரிதான் கிருஷ்ணருடைய சாமீபியத்தில் கிருஷ்ணர் நமக்கு நம்ம கிருஷ்ணர் அருள் பெறும் பொழுது நம்ம எவ்வளவு கொடிய பாவம் செய்திருந்தாலும் அது நீங்கி வருது. அதனாலதான் சிசுபாலன் இந்த மாதிரி இந்த டிமன்ஸ் அரக்கர்கள் கிருஷ்ணர் கையால் மடியும் போது அவர்கள் நேரே பிரம்மத்தை சென்றடைகிறார்கள். அவர்கள் பிரம்ம ஜோதியில் வைத்து விடுகிறார்கள். ஸோ காரணம் அதுதான். அதே மாதிரி நமக்கு தெரியும், இவங்க பாண்டவர்கள் அவர்களுடைய டிசப்பியர் ஆனோன்னு நேர அவர்களுக்கு மோட்சம் தான் இல்லையா. ஸோ கிருஷ்ணர் இருக்கும்போது, கிருஷ்ணருடைய அருள் இருக்கும்பொழுது நம்ம எல்லா பாவ விளைவுகளும் விடுவிக்கப்படுகிறது. அதான்
கேரண்டி கொடுக்கிறாரு. இந்த 2-3 ஸ்லோகம் பார்த்து கேரண்டி கொடுக்கிறார் கிருஷ்ணர் இல்லையா? எல்லாவித தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. அப்படி சரணடைந்தால் என்ன நடக்கும்? உன்னை எல்லா பாவ விளைவிலிருந்து நான் விடுவிக்கிறேன், நீ பயப்படாதே, டோன்ட் பி அஃப்ரைட் அப்படின்றார். ஹரே கிருஷ்ணா ஸோ பிரபுஜி. கிருஷ்ணரில் நம் சம்பூர்ணமா சரணடைந்தால் எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். அதுக்கு நான் கிருஷ்ணர் எப்படி இது பண்ணுவாரு? நான் முதல்ல எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு கிருஷ்ணர்கிட்ட அது வேணும்னு நம்ம செஞ்சா கிருஷ்ணருக்கு தெரியும், நம்மளை விட பெரிய ஆள் அவர் கிருஷ்ணர். ஓகே. ஆனா நம்ம மனதில் நாம் செய்யக்கூடிய செயல்களின் தன்மை புரிந்து நாம் மாறும் பொழுது மாறி கிருஷ்ணரிலே நாம் லயித்து கிருஷ்ணருக்கு சரணடையும் போது கிருஷ்ணர் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரணாகதி என்றால் என்ன? என்ன எடுத்துக்காட்டு தான் சைத்தன்ய சரிதாமிரம் மத்திய லீலா 21:22-100. அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரஹிஷ்யஷீதி விஸ்வாசோ கோப்ருத்வே வர்ணம் ததா ஆத்மநிக்ஷேப கார்பண்யே ஷட் வித்த சரணாகதி அப்படின்ட்டு. என்ன அதோட அர்த்தம் அப்படின்னா, அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பக்தி தொண்டிற்கு சாதகமானவற்றை ஏற்றுக்கொள்ளுதல், பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம் சாதகமற்றவர்களை நிராகரித்தல், ரஹிஷ்யஷீதி விஸ்வாசோ கிருஷ்ணர் பாதுகாப்பை தருவார் என்ற நம்பிக்கை, அவசியம் ரக்ஷிவே கிருஷ்ணா கிருஷ்ணர் கண்டிப்பாக காப்பாற்றுவார் அப்படின்றது திட நம்பிக்கை. சரி. கோப்திருத்துவே வரணம் ததா அப்படின்னு என்ன? பகவானே பாதுகாப்பளிப்பவர் என்று ஏற்றுக்கொள்ளுதல். ஆத்ம நிக்ஷேப தன்னை முழுமையாக பகவானிடம் சரணடைந்து வைப்பது. கார்பண்ணே பணிவு, இதுங்க வாயு புராணத்துல அது சொல்றாங்க. ஓகே. ஸோ இதுல இருந்து என்ன தெரிகிறது? நம்ம பூர்ணமா பகவானில் சரணடைந்து திடமாக கிருஷ்ணரை நம்பி எப்பொழுதும் கிருஷ்ணனே உணர்வில் இருந்தால் நம்ம இந்த மாதிரி உணர்வு கிருஷ்ணர் பாதுகாப்பளிப்பவர், கிருஷ்ணர் பாதுகாப்பார் என்ற திடமான நம்பிக்கை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக பகவானை சென்றடையலாம். எப்படி? பணிவாக இருக்கணும் நம்ம இல்லையா? அப்படி. ஸோ 67. சாந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதம் தே நாதபஸ்காய நாபக்தாய கதாச்சன ந சாசூஷ்ரூஷவே வாச்சியம் ந ச மாம் யோபயசூயதி. இந்த ரகசிய ஞானம் தவமில்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமையுள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரோட டைரக்ஷன் என்ன, நமக்கு என்ன போதிக்கிறாரு? இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தியில் இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஸோ ஆன்மீகத்தில் இல்லாதவர்கள் இல்லையா? ஸோ பகவானை எதிர்ப்பவர்கள், பகவான் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு, நாத்திகர்களுக்கு, அதே மாதிரி பகவான் மேல் பொறாமை உள்ளவர்கள், நான் தான் பெரிய என்ன பகவானை பற்றி சொல்றேன் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் என்ன அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காங்களா அப்படி அப்படின்னு நினைச்சு பகவானை மறந்து காரியங்களை செய்கிறார்கள் இல்லையா? அவங்க எல்லாம் இந்த மாதிரி தன்மை உள்ளவர்கள்கிட்ட ஒரு காலம் நம்ம இதெல்லாம் விளக்கப்படக்கூடாது அப்படின்றாரு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு நம்ம விளக்க முற்பட்டால் அவர்கள் தலையில் அது ஏறாது. சொல்லுவாங்க இல்லையா, செவிடன் காதுல சங்கு ஊதுற மாதிரி அப்படின்னுவாங்க இல்லையா? ஸோ அது என்னன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பழமொழி, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைகள் நிறைய இருக்கு நம்ம பழமொழி. ஸோ அந்த மாதிரி. ஸோ அதனால நம்ம ப்ரீச்சிங்லேயும் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராச்சும் நம்ம பகவானை நம்ம ப்ரீச் பண்ணும்போது, நம்ம எடுத்து வைக்கும் போது அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தால், பகவானை பற்றி பொறாமையாக பேசினால், இந்த மாதிரி இருக்கிறவங்கள்கிட்ட நம்ம இதை எடுத்து கூற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றார். ஏன்னா இது இந்த தவமில்லாதவர்கள், பக்தி இல்லாதவர்கள், பக்தி தொண்டு ஈடுபடுவாதவர்கள், பொறாமை உள்ளவர்கள், இவர்கள் எல்லாம் ஒருபோதும் அவர்கள் பகவானை பற்றி கண்டிப்பாக புரியாது.
வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா அவர்கள் அந்த நிலை இப்போ இருக்கும்பொழுது, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு தமோ குணத்தில் இருக்காங்க. ஸோ அந்த நிலையில் இருக்கவங்க அவங்ககிட்ட தயார் எதுவுமே ஏறாது. அவர்களுக்கு எப்பொழுதாவது இது அவர்கள் இந்த மாதிரி பல ஜன்மங்கள் எடுத்த பிறகு எப்பொழுதாவது அவர்கள் வந்து ஒரு தூய பக்தனுடைய சாமீபியத்தில் வந்து அவர்களுக்கு இந்த உணர்வு வரும்போது தனியாக வந்து இதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதற்கு முன்னாடி நம்ம பேசினால் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனாலதான் அப்படி சொல்றாரு பகவான். ஸோ என்ன சொல்றாங்க இங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள் பகவத்கீதையோ கிருஷ்ணரையோ புரிந்து கொள்ள முடியாது. ஸோ 68லேருந்து 69 பார்க்க போறப்போ பகவத்கீதை கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கான நன்மை. நம்ம வந்து இப்போ பகவதை கேட்டுட்டு இருக்கோம். இப்பெல்லாம் நீங்க கோர்ஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க. இது முடிஞ்ச உடனே நீங்க மற்றவர்களுக்கு எடுத்து ப்ரீச் பண்ணணும். அந்த மாதிரி மற்றவர்களுக்கு பகவத்கீதையை கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கான நன்மை என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாசிங்க. உமாபதி பிரபுஜி படிங்க பிரபுஜி. यदां परमं कुक्यं मत्भक्तेस्त्वभिधास्यति भक्तिं मयि परं कृद्धवा मामं येवश्यत् யசஸ்ஸயஹ. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குவோருக்கு துய்ய பக்தி உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். அடுத்து 69 படிச்சிருவாங்க மாதாஜி. அதையும் படிச்சிருங்க பிரபுஜி. கால் வருத விடல. நசா சத்யம் மனுஷ்யேஷு கஷ்யன் மே பிரிய உம்தஹ பவித்த நாஷமே. திரும்புத டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சிருங்க பிரபுஜி. இல்லனா சரிங்க மாதாஜி. நான் கட் ஆயிட்டு இருந்தா அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. என்ன சொல்றாரு, இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களும் விளக்குபவனுக்கு பகவானை பற்றி இந்த பகவதி சாராம்சம், பகவான் ஆணைகள் இவற்றையெல்லாம் பக்தர்களுக்கு விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருவான். ஸோ இந்த மாதிரி ப்ரீச் பண்ணும்போது மற்றவர்களுக்கு இந்த பக்தியை வந்து உணர்த்தும் பொழுது என்னது, அவர்கள் இந்த ப்ரீச்சருடைய பக்தியும் வந்து இன்னும் கூடுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்தி அவர்களுக்கு கூடி வரும்பொழுது என்ன அதனுடைய விளைவு என்ன, பகவானை கண்டிப்பாக சென்றடையக்கூடிய வழி உண்டு அப்படின்றார். ஸோ 69ல என்ன சொல்றாரு, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் உலகில் யாரும் இல்லை. யாரை விட, பகவானுடைய ரகசியத்தை இல்லையா, பகவானின் ஆணைகளை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பவன், தட் இஸ் ப்ரீச் பண்றவங்க, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் உலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் இருக்கவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி ப்ரீச் பண்ணி பகவானை குளோரிஃபை பண்ணி பகவான் ஆணைகளை மற்றவர்களுக்கு கூறும்போது என்ன, அந்த வீழ்ச்சி அடைந்த அந்த ஆத்மாவும் வந்து உணர்வு பெற்று பகவானை சென்றடைய முடிகிறது இல்லையா. ஸோ பகவானுக்கு என்ன பிடிக்கும், அவருடைய எல்லா மக்களும், தட் இஸ் அவர் தான் எல்லாருடைய தந்தை அப்படின்னு சொல்றோம். அவருடைய எல்லா பிள்ளைகளும் வந்து அவரை சென்றடைய வேண்டும் என்றுதான் அவருடைய விருப்பம். ஸோ அதனால வந்து இன்னொருவருக்கு நாம் ப்ரீச் பண்ணி அவருக்கு பக்தி உணர்வு அவர்களை நாம் கொண்டு வந்தால் பகவானுக்கு ரொம்ப பிரியமானவராக நாம் மாறிவிடுவோம். அவ்வாறு அந்த மாதிரி பிரியமானவர்கள் வந்து அவர்களை அதை விட வேற எதுவும் பகவானுக்கு இல்லை இல்லையா. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் இருக்க முடியாது. எவ்வளவு ப்ரீச் பண்றோமோ அந்த அளவுக்கு பகவான் திருப்திப்படுவார் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ அதனாலதான் நீங்க இது முடிச்ச லெவல் 2 முடிச்ச உடனே லெவல் 3 லெவல் 4 இது பக்தி சாஸ்திரி எடுத்து நீங்க ப்ரீச் பண்ண ஆரம்பிக்கணும். கிளாஸ் அட்டன் பண்ணணும், சேவை செய்யணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய பக்தி நிலை இன்னும் வந்து உயர்ந்து விடும். ஏன்னா பல அட்மின் சேவையெல்லாம் பண்ணும்போது பல டீச்சர்ஸோட நீங்க வந்து அவங்க சொல்றதெல்லாம் கேட்பீங்க. மீண்டும் மீண்டும் கேட்கும்போது நமக்கு நம்மளுடைய பக்தி உணர்வு மீண்டும் உயரும் அப்படின்ட்டு. பகவத்கீதை கற்றுத் தருவதால் அடையும் நன்மைகள் தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுகிறது. இறுதியில் நிச்சயமாக கிருஷ்ணன் திரும்பி செல்கிறான், கிருஷ்ணருக்கு பிரியமான சேவகனாகிறான். யாரேனும் பகவத்கீதை உள்ளபடி நேர்மை அளிக்கும்
நேர்மையாக அளிக்க முயற்சி செய்வார் என்றால் அவர் பக்தி தொண்டில் முன்னேறி வாழ்க்கையை தூய பக்தி நிலையை அடைவார். இதுதான் நமக்கு இஸ்கான் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அளித்துள்ளது இல்லையா? ஸோ நம்ம பரம்பரை வழியாக இருக்க வேண்டும் இல்லையா? நம்ம மனதில் தோணும் எதுவும் எடுத்து சொல்லக்கூடாது. அது பிரபுபாதர், தட் இஸ் நம்மளுடைய குருக்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான் நம்ம சொல்லுமே தவிர நம்ம மனதில் எதுவும் எடுக்க சொல்லக்கூடாது. குருக்கள் நமக்கு என்ன கற்றுத்தருகிறார்கள்? பகவான் என்ன சொன்னார் அர்ஜுனனுக்கு அதை அப்படியே நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். நம்மளும் அதை அப்படியே வந்து மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அது நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ பகவத்கீதை உண்மை உருவில் யாரு? பிரபாதருடைய புக் கிளாசிட்டிஸ் அளிக்க எளிதான மற்றும் பாதுகாப்பான வழி புத்தக விநியோகம். ஸோ ப்ரீச்சிங் அண்ட் புக் டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துல ஒரு புக் ஒரு டிவோட்டிக்கே நம்ம கொடுக்க பார்க்கணும். ஒரு புக் அன்று. ஸோ நான் இந்த பகவத்கீதை அந்த இது இருக்கும் இல்லையா, இந்த மாரத்தான் அந்த மாதிரி டைம்ல நான் என்ன பண்ணேன்னா, போன வாட்டி கொஞ்சம் புக்கு பர்ச்சேஸ் வாங்கிட்டு நான் ரிலேட்டிவ்ஸ்க்கே முதல்ல கொடுத்தேன். அது எப்படி ஃப்ரீயாக கொடுக்கல, நான் அவங்ககிட்ட சொன்னேன் உங்களால் முடிஞ்சது கொடுங்க. ஏன்னா அந்த இதை வச்சு நம்ம இன்னும் வீண்டும் புக்ஸ் வாங்கலாம். ஏன்னா ஃப்ரீயாக கிடைச்சா யாரும் வந்து அதுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணேன், உங்களால் முடிஞ்சது. ஸோ அங்கே கொடுக்கும்போதுன்னா அதை வந்து வாசிக்க ஆரம்பிப்பாங்க. எனக்கு என்ன சர்ப்ரைஸாக இருந்ததுன்னா, தட் இஸ் இந்த 20s இல்லை 15லேருந்து 20-25 வயசான எனக்கு கசின்ஸ் இல்லை வந்து என்னுடைய நீசஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து ரொம்ப என்தூசியாஸ்டிக்காக வாங்கினாங்க. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் மினிமம் ஒரு புக்கு வைக்க முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் நினைச்சீங்கன்னா மாதம் ஒரு புக்கு வைக்கலாம். ஸோ நம்ம நிறைய பேர் தயக்கப்படுவாங்க, இது எப்படி கொடுக்கறது, அது சரியா அப்படி தயக்கப்படுவாங்க. தயக்கமே இருக்கக்கூடாது. ஸோ நான் அது மார்க்கெட்டிங், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் கூட அதான் எப்பவும் சொல்லுவேன் லெசன். நம்ம ப்ராடக்ட் இருக்கு, மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்க வாங்க மாட்டான்னு போகக்கூடாது. கண்டிப்பாக வாங்குவான் அப்படின்ட்டு அந்த மனப்பான்மையில் போகணும். அப்படி போய் நம்ம எடுத்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக மாறிவிடும். ஸோ புக் டிஸ்ட்ரிபியூஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ரெண்டு இது முக்கியம். நம்ம இந்த ஸ்லோகத்தில் நமக்கு என்ன தெரியுது, ப்ரீச்சிங் இது முடிச்சோம், ஒவ்வொருத்தரும் ப்ரீச்சர் ஆகணும். அதே மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூஷன், ஒவ்வொருத்தரும் புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க பார்க்கலாம். மாதம் ஒரு புக் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமா பாருங்க. அப்படின்னா 12 புக் ஆயிடுது வருஷத்துக்கு. ஸோ ஃப்ரீயாக கொடுக்காதீங்க. இது ஏதோ ஒரு இது பாக்கி இருக்கிறது நம்ம டொனேஷனாக இருக்கட்டும். இந்த ஒரிஜினல் இந்த காஸ்ட் நமக்கு கிடைக்கலன்னா கூட அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு போர்ஷன் கிடைச்சுன்னா பாக்கி இருக்கிறது நம்ம டொனேஷன் வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஜாஸ்தியாக தான் காசு கொடுப்பாங்க எல்லாரும் புக்கு. நான் சொல்ல முடியும், என் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. 70-71 யார் வாசிக்க? பகவத்கீதையின் மாணவர்களுக்கான ஆசீர்வாதங்கள், வரங்கள் பார்க்க போறோம். இப்போ 70 யார் வாசிக்கிறீங்க? இந்துமதி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? உமாபதி மாதாஜி மாத்திட்டாங்களா? ஓகே மாத்திட்டாங்க மாதாஜி, நீங்க வாசிங்க. ஓகே மாதாஜி. அத்யேஷ்யதே ச ய இமம் தர்ம்யம் சம்பாதம் ஆவயோஹ ஞான யஜ்ஞான தேனாஹம் இஷ்டஸ்யாம் இதி மே மதிஹி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிகின்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பகவான் என்ன சொல்றாரு, என்ன பகவான் நம்பிக்கை என்ன? மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். இதெல்லாம் டெஃபினட்டா சொல்றாரு. இது நடக்கு, நம்புவாயாக, அப்புறம் என்ன செய்வாயாக, இங்க என்ன அறிவிக்கிறேன், என்ன அறிவிக்கிறார் அவரு? மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன், பகவத்கீதையை பயில்கின்றவன், பகவத்கீதையை புரிந்து கொள்கின்றவன் என்ன, தனது அறிவால், அறிவு இருக்கிறவன் தான் அதை புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? தனது அறிவால் என்னை வழிபடுவான். பகவத்கீதையை வந்து படித்து புரிந்து கொள்ளும் கண்டிப்பாக கிருஷ்ணரை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். டெஃபினட் அறிவிக்கிறார். பகவத்கீதையை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக என்னை வந்து வழிபடுவான். ஏன் வழிபடணும்? அப்போ வந்து அவன் தூய பக்தனாக இருக்கும்போது பகவானுடைய திருநாட்டுக்கு செல்ல அவனுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பகவானுடைய திருநாட்டுக்கு நாம் செல்ல விரும்பினால் கண்டிப்பாக இந்த பகவத்கீதையை அதை நம்ம புரிந்து கொண்டு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு எடுத்து இந்த பேக்ரவுண்ட், இந்த புனிதமான
உரையாடல் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்கு நடந்தது அப்படின்னு புரிந்து கொண்டு தன்னுடைய அறிவால் பகவானை வழிபடுகின்றவன் கண்டிப்பாக பகவானுடைய இந்த திருநாட்டுக்கு செல்ல முடியும். இதை நான் அறிவிக்கிறேன், டெஃபினட் அப்படின்ட்டு பகவான் கேரண்டி கொடுக்கிறார். இன்னும் ஒன்றும் கூட பார்த்துட்டு நீங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். 71 மேல வாசிக்கிறீங்க. மது மாதாஜி, அமராவதி மாதாஜி, குமுதா ரவி மாதாஜி, 3 பேர்ல யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. அமராவதி மாதாஜி படிங்க. சரத் மாதாஜி யாரு படிக்க சொல்றீங்க? நீங்களே படிங்க மாதாஜி. குமுதா ரவி மாதாஜி யாராவது ஒருத்தர் படிங்க மாதாஜி. 2 பேருமே படிங்க. சரத் தாவான் அனஷுயஷ யாத் அபி யாத் அபியோ அபிமுக்த சுபாவ லோகன் ரியாப் நுயாத் புண்ணிய கர்மனாம். மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களமான லோகங்களை அடைகிறான். என்ன சொல்றது பகவான்? தட் இஸ், இதை நம்பிக்கையுடன் பணிவாக, நம்பிக்கையுடன் பொறாமையின்றி அப்படியே பகவான் சொல்றது அப்படியே புரிந்து பகவானை வழிபட்டு செயல்படுகிறவன் என்ன ஆகுது? அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு அப்படி பகவானில் இந்த பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள காரியங்களை நாம் செய்தோம் என்றால் என்ன நடக்கும்? அவனோட பாவ விளைவுகள் எல்லாம் நீங்கிவிடும். பாவ விளைவிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறார். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இல்லையா? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்போ, தட் இஸ் கோலக பிருந்தாவனம் எங்கே இருக்கிறது? ஆன்மீக உலகம். ஸோ இந்த துக்காலயத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்றார். ஸோ பகவத்கீதையை புரிந்து கொண்டு அதை கேட்கிறவங்களுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்றாரு. இப்போ பகவத்கீதை நல்ல ஒருவன் ஆழ்ந்து புரிந்து கொண்டு அதை அவன் கேட்கின்றானோ அப்பொழுது அவனுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியம் செய்தவர்களுடைய லோகம் என்ன? அது உயர்ந்த லோகங்கள் இல்லையா? தட் இஸ் ஆன்மீக உலகுக்கு சென்றடைய முடியும். புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களமான லோகங்கள் சென்றடைகின்றான் அப்படின்னு சொல்றான். அட்லீஸ்ட் ஃபுல் பெனிஃபிட் இல்லைனாலும் கூட இந்த உயர்ந்த லோகம் பிரம்ம லோகம் இருக்கு இல்லையா? அட்லீஸ்ட் அந்த பிளானட்டுக்காச்சும் போவாங்க, கொஞ்சாச்சும் நம்ம எந்த டிகிரிக்கு பண்றோமோ அந்த டிகிரி. ஆனால் நம்ம முழுமையாக பகவானில் நம்மளை பகவானிடம் முழுமையாக சரணடைந்து விட்டால், இப்போ நம்ம கூறியதெல்லாம் நம்ம செய்த தட் இஸ் பகவான் பூர்ண சரணடைதல். அப்படி இருக்கும்போது என்னாலும் நம்ம பகவான் திருநாட்டுக்கு செல்ல முடியும் அப்படின்ட்டு பகவான் சொல்றோம். ஸோ நம்ம பகவத்கீதை நம்ம கொஞ்சம் படித்தா கூட நமக்கு இதுதான், நமக்கு நல்லதுதான் வருமே தவிர நமக்கு எந்த தீங்கும் வராது. ஸோ மாணவர்களுக்கான வரங்கள் என்னன்னா, சாஸ்திரங்களை பயிலுதல், கிருஷ்ண அறிவால் வழிபடுகின்றான். சாஸ்திரங்களை கேட்கும்போது என்ன ஆகுது? நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை கேட்கின்றான். அவன் பாவ விளைவிலிருந்து விடுபட்டு மங்களமான உயர் லோகங்களை அடைகிறான். ஸோ சாராம்சம் என்ன? பகவத்கீதையின் ஞானத்தினால் எப்படி நன்மை அடைவது? ஒன்று, விநியோகம் செய்யுங்கள். தூய பக்தி தொண்டு நிச்சயமாக கிடைக்கும். கிருஷ்ணனுடன் செல்லலாம். படியுங்கள். இது அறிவினால் வழிபடுவது போன்றது. நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் கேளுங்கள். பாவலிலிருந்து விடுபட்டு புண்ணியம் சேர்ந்து வாழும் மங்களமான லோகத்தை கண்டிப்பாக அடையலாம். ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் வேற கிளாஸ் இருக்கா மாதாஜி? இப்போ இல்ல என்ன பிரபுஜி? வேற கிளாஸ் இருக்கா அப்போ? இல்ல பிரபுஜி. ஓகே ஃபைன், தேங்க்ஸ். ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த. நம்ம 71 வரைக்கும் பார்த்தோம். நம்ம நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே 72லேருந்து நம்ம பார்க்கலாம். அதோட 72லேருந்து 78 நம்ம பகவத்கீதை கம்ப்ளீட்டாக நம்ம இதோட முடிச்சிடலாம். லெவல் 2 பகவத்கீதை கம்ப்ளீட் நம்ம முடிக்கிறோம்.
அடுத்த வாரம். ஓகே, சாட்டர்டே அண்ட் சண்டே. சாட்டர்டே எல்லா ஸ்லோகங்களும் முடிக்கலாம். சண்டே வந்து ஏதாச்சும் டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதெல்லாம் நம்ம பேசலாம். ஓகேயா? அப்புறம் ஹரே எல்லாரும் கிருஷ்ணா நான் குருஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. எனக்கு இப்பதான் பார்த்தேன் நானு. கிளாஸ் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சாரி குருஜி. சாரி. நோ ப்ராப்ளம்ஸ், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம்ஸ். இப்போ நம்ம ரெக்கார்டிங் இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கலாம். டோன்ட் வரி. இல்ல நான் காலம்பரை பார்த்தேன் நானு. இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு லேட்டா தான் இன்ஃபர்மேஷன் வந்ததா எனக்கு தெரியல. அந்த டைம் ஷெட்யூல் எனக்கு யூஎஸ்ல இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் மிஸ் பண்ணிட்டேன். சாரி. நோ வரிஸ். நெக்ஸ்ட் வீக் நமக்கு சாட்டர்டே சண்டே நம்ம வச்சிருக்கோம். சாட்டர்டே நம்ம பாக்கி இருக்கிற ஸ்லோகம் 78 ஸ்லோகம் 18th சாப்டர்ல அது நம்ம முடிக்க போறோம். ப்ளஸ் நம்ம வந்து லெவல் 3க்கு என்ன பண்ணலாம், எது இதெல்லாம் நம்ம வந்து சாட்டர்டேயும் பேசலாம். சண்டே ஏதாச்சும் டவுட் இருந்தால் பாக்கி அதில் சீக்கிரம்